கஷாயம் நம்ம பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். சோம்பு 2 டீஸ்பூன், ஃபெனல் சீட்னு சொல்லுவாங்க. சீரகம் 2 டீஸ்பூன், குமின் சீடு, சினமன் ஸ்டிக்ஸ் பட்டை 4 துண்டுகள், பெப்பர்கார்ன்ஸ் குறுமிளகு 1 டீஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். வெந்தயம் 2 டீஸ்பூன், ஃபெனுக்ரிக் சீட்ஸ், கொரியாண்டர் சீட்ஸ் 2 டீஸ்பூன், கொத்தமல்லின்னு சொல்லுவோம், க்ளவுஸ் 10 நம்பர், கிராம்பு, ஏலக்காய் 10 நம்பர், காடமம். இதுதான் நம்ம பவுட்ரு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை ஒரு பேனில் இதை எல்லாத்தையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது நல்ல ஃப்ளேவர், நல்ல ஸ்மெல் வரும். பேர்னாக விட்டுறாதீங்க. ஸ்லோ மோடில் வச்சு தான் நம்ம இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுக்கணும். அடுப்பை பற்ற வச்சாச்சு, ஒரு பேன் வச்சிட்டோம். இப்போ பெப்பர்கார்ன்ஸ் போடுறேன் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு. 2 ஸ்பூன் வெந்தயம், ஃபெனுக்ரிக் சீட்ஸ், சீரகம் 2 டீஸ்பூன், குமின் சீட்ஸ், சோம்பு 2 டீஸ்பூன், ஃபெனல் சீட்ஸ் 4 துண்டு, பட்டை, க்ளவுஸ் 10 நம்பர், ஏலக்காய் 10 நம்பர், காடமம், கொரியாண்டர் சீட்ஸ் 2 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பேர்ன் ஆகிடும். அப்புறம் பிளாக் கலர் ஆகிடும், அதோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் போயிடும். இது எல்லாமே நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற பொருட்கள் தான். அதை வச்சே நம்ம உடம்புக்கு பயன் தரக்கூடிய அந்த கஷாயத்தை நம்ம பண்ணுறோம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நம்ம மெடிசன் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட அதில் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அது டெம்பரவரி ஒரு க்யூராக தான் இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு 1 மந்த்துக்கு நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ லைட்டாக ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பேனை ஆஃப் பண்ணிடலாம். ஹீட்டெல்லாம் போனதுக்கப்புறம் இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து. இப்போ இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம இந்த மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ இந்த பவுடர் தான் நம்ம டீ மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு, ஒரு பேனை வச்சாச்சு. 1/2 கிளாஸ் வாட்டர் இதில் நான் ஆட் பண்ணுறேன். குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை வடிகட்டி அதுக்கப்புறமா நீங்கள் கொடுங்க. அதோட எசன்ஸ் எல்லாம் இந்த டீயில் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம பேனை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ட்ரிங்க்கை வந்து என்னோடய பொண்ணுக்கு கொடுக்க போகிறேன். அதனால் நான் இதை வடிகட்டி அவளுக்கு தரப்போகிறேன். வடிகட்டிடலாம். இதை கொஞ்சம் நல்லா நம்ம வாமாக குடிக்கும்போது தொண்டையில் அப்படியே ஒரு மாதிரி கரகரன்னு எரியிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். நம்ம ஹால்ஸ் மிட்டாய் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது குடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரிலீஃப் கிடைக்கும் பாருங்கள். அந்த இரும்பல் எல்லாம் அப்படியே குறைஞ்சு அது வந்து இப்போ அதை ட்ரை பண்ணி பார்த்தா தாங்க அதோட ரியல் ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தெரியும். அது இந்த கொரோனா சமயத்தில்
சளி பிடிச்சிருச்சுன்னா டாக்டர்கிட்ட போக முடியாது. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து இது ஹோம் ரெமெடி, ஹோம் மருந்து,